Good morning to all. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த வீடியோல நம்ம வந்து ராக் பிரேக்கரை பத்தி பார்க்க போறோம். வெல்கம் டு மை யூடியூப் சேனல் StaLinzz சிவில் இன்ஸ்டிடியூட். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வந்து அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ராக் பிரேக்கர்ஸ், அதாவது ஹைட்ராலிக் ராக் பிரேக்கர் அப்படின்னா என்ன, இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ல எங்கெல்லாம் யூஸ் பண்றாங்க, எந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இது. இப்போ இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது இது ஒரு எக்ஸ்கவேட்டர். ஆக்சுவலாக எக்ஸ்கவேட்டரில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அதோட பூம், அதாவது அந்த பூமில் வந்து தனியாக வந்து ஒரு இதை ஃபிட் பண்ணி அதை வந்து ராக்கை வந்து பிரேக் பண்ணுறாங்க, இந்த பாறைகளை எல்லாம் உடைக்கிறாங்க. அதான் இந்த ஃபோட்டோவில் காமிச்சு தந்திருக்கேன். இது அதாவது வாட் இஸ் ஹைட்ராலிக் ராக் பிரேக்கர். ஹைட்ராலிக் ராக் பிரேக்கர்னா என்னது அப்படிங்கிறது, இட் இஸ் அன் கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட் சேம் லைக் எக்ஸ்கவேட்டர் டு பிரேக் த ராக்ஸ் டியூரிங் த எக்ஸ்கவேஷன் ஆஃப் த பில்டிங்ஸ் அண்ட் டனல்ஸ் அண்ட் அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ். அதாவது என்னன்னா, நம்ம இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணுற ஒரு எக்யூப்மெண்ட்டு. இது வந்து இதை யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பாறைகளை எல்லாம் உடைக்கிறாங்க. எந்த ஏரியாலெல்லாம், அதாவது பில்டிங்ஸ் வந்து ஏதாவது எக்ஸ்கவேஷன் பண்ணும்போது அதுக்கு அடியில் வந்து பாறைகள் இருக்கலாம், அந்த பாறைகளை உடைக்க முடியும். அப்புறம் வந்து என்னென்னா இந்த ஹில்லி ரீஜனில் டனல்ஸ் இது பண்ணுவாங்க, அதுக்கு வந்து அந்த டைமில் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து பாறை இருந்ததுன்னா அதை வந்து இதை யூஸ் பண்ணி பிரேக் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து இது என்னென்னா இந்த க்ரஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, க்ரஷர், அதில் எல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. வேற வந்து ஏதாவது ஒரு மலையை உடைக்கிறது, சைடில் இருந்து ஏதாச்சும் இது பண்ணுறது, ஒரு டேம் கட்டுறதா இருந்தாலும் சரி, வேற எந்த ஒரு இதாக இருந்தாலும், எந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு நம்ம ஸ்ட்ரக்சர் வர இடத்துல எந்த ஏரியாவில் ஒரு ராக் ஏதாச்சும் இருந்தாலும் அதை வந்து நம்ம இதை யூஸ் பண்ணி அந்த ராக்கை வந்து உடைக்கிறது. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பிளாஸ்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க. ராக்கை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பிளாஸ்ட் பண்ணுவாங்க ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணி. அது வந்து சேஃப் கிடையாது, இந்த சரௌண்டிங் ஏரியாவுக்கு வந்து சேஃப் கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. இது வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்குது, ஜேசிபி இருக்குது, அப்புறம் வந்து நம்ம ஹுண்டாய் இருக்குது, அப்புறம் வந்து கொமாட்ஸோ இருக்குது. இந்த நிறைய கம்பெனிஸ் வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு இதோட அட்வான்டேஜஸ், அதாவது என்னென்னா இதனால என்னெல்லாம் நமக்கு அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது. நோ நீட் ஆஃப் பிளாஸ்டிங் த ராக்ஸ் யூஸிங் சம் கெமிக்கல்ஸ். அதாவது நேரமே என்ன பண்ணுவாங்கன்னா கெமிக்கலை யூஸ் பண்ணி வந்து இது வந்து ராக் பிளாஸ்டிங் பண்ணுவாங்க. சாண்ட் பிளாஸ்டிங் அதே மாதிரி பண்ணுவாங்க. மண்ணை அதே மாதிரி உடைக்க முடியும். அதாவது சாஃப்ட் ராக்கை வந்து அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. ரெண்டாவது என்னென்னா வந்து என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி. அதாவது கெமிக்கல்ஸ் வந்து எந்த கெமிக்கலுமே நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ இதான் சப்போஸ் வந்து ஒரு கெமிக்கல் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அந்த கெமிக்கலால் நமக்கு வந்து சரௌண்டிங் ஏரியாஸுக்கும் ப்ராப்ளம் வரலாம், அதே மாதிரி என்விரான்மெண்டலுக்கும் அது வந்து ப்ராப்ளம் வரலாம். அதனால வந்து என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லி இது. அதுக்கப்புறம் வேரியஸ் சைஸஸ் ஆர் அவைலபிள். அதாவது சைஸ்ன்னு சொன்னால் வந்து இது டன் கணக்கில் வந்து இதாக சொல்லுவாங்க. அதாவது சின்ன டைப்பாக இருக்கும், சின்ன ஏதாவது பாறைகளை உடைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணலாம், பெருசுன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சேஃப் ஒர்க்கிங் டு நியர்பை ஸ்ட்ரக்சர்ஸ். அதாவது பக்கத்தில் இருக்கிற, அதாவது ஒரு ராக்கை வந்து நீங்கள் பிளாஸ்ட் பண்ணிங்கன்னா அது வந்து வெடித்து நிறைய ஏரியாவில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுறதுக்கு இதாக இருக்குது. சின்ன சின்ன பீஸ் எல்லாம் தெரிச்சு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு விழும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. அதனால சேஃப், நியராக இருக்க ஏரியாவுக்கு வந்து கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபாஸ்டஸ்ட் வே ஆஃப் பிரேக்கிங் த ராக். அதாவது பக்கத்தில் கொஞ்சம் சின்ன ஸ்ட்ரக்சர்னால் ஃபாஸ்ட்டாக வந்து அடித்து முடிச்சிடலாம், நம்ம வந்து இதை வந்து முடிச்சிடலாம். அதே மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் ஒர்க் பண்ண முடியும். நம்ம வந்து இதுக்காக வந்து எல்லா, ஃபார் எக்ஸாம்பிள் பிளாஸ்டிங் ஒர்க் வந்து இதுன்னா அது 2-3 டேஸ் வந்து ஆகும். அதை வந்து நம்ம சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணணும், பெர்மிஷன் எடுக்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய இது இருக்குது. இது வந்து அப்படி கிடையாது. அப்புறம் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னெல்லாம்னு பார்க்க போகிறோம். இதோட காஸ்ட் வந்து ஹை, அதான் வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதாவது நம்ம கெமிக்கலை யூஸ் பண்ணி பிளாஸ்ட் பண்ணுறதை விட இது வந்து காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நீடு, அதாவது எங்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தேவையோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து கொடுத்தான் ஆகணும். ஏன்னா வந்து சம் ஏரியாஸில் வந்து இதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போக முடியாது. இப்போ ஒரு ஹில் ரீஜன் ஏதாவது இருக்குன்னா அந்த ஏரியாவில் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இல்லைன்னா இந்த ஹைட்ராலிக் ராக் பிரேக்கரை வந்து நம்ம அங்கே வந்து கொண்டு போக முடியாது. அதான் வந்து இதோட இது. தேர்டு வந்து நாய்ஸ் இன் ஒர்க்கிங் சைட், அதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ரொம்ப சவுண்டாக இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும். அதை நான் ஒரு வீடியோ வந்து லாஸ்ட்டில் இது பண்ணி தரேன். நெக்ஸ்ட் வந்து கெனாட் பி யூஸ்ட் நியர் ஓல்டு ஸ்ட்ரக்சர்ஸ் பிகாஸ் ஆஃப் இட்ஸ் வைப்ரேஷன். கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகிறதுனால பக்கத்தில் இருக்கிற ஏரியா வந்து கொஞ்சம் இதாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து cracks may appear in the nearest building if the structure have isolated or small footing. சின்ன ஃபுட்டிங் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து கிராக்ஸ் வந்து அப்பியர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சைடில் நீங்கள் ஒரு காம்பவுண்ட் வால் இருக்குது. அந்த காம்பவுண்ட் வாலில் வந்து காம்பவுண்ட் வாலோட ஃபுட்டிங் வந்து ஒரு 45 சென்டி இல்லைன்னா ஒரு 45 சென்டி 50 சென்டி அந்த மாதிரி தான் இருக்கும் கீழே. அப்போ பக்கத்தில் இருக்கு, இது வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற அந்த காம்பவுண்ட் வாலில் ஒரு கிராக் வந்துருக்கு. நீங்கள் வந்து நோட்டீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து இதாகாது, இவ்வளவுதான். அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி சின்ன ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்க ஏரியாவில் வந்து இது பண்ண முடியாது, நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதான் இதோட டிஸ்அட்வான்டேஜஸ்.